Hello friends, welcome to Pranav in America channel. இன்னைக்கு நாம வந்து ஒரு cleaning routine vlog தான் பார்க்க போறோம். இந்த cleaning routine vlogல உங்களுக்கு வந்து நான் dishwasher எப்படி யூஸ் பண்ணனும் அப்படி நான் வந்து சொல்லி தர போறேன். இந்த dishwasher வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வீட்ல வந்து வாஷிங் மெஷின் இருக்கும். வாஷிங் மெஷின் எப்படி துணி எல்லாம் வந்து நம்ம அதுல போட்டு துவைச்சுப்போம். அது வந்து உங்களுக்கு துவைச்சும் கொடுத்துரும். அதே போல தான் வந்து டிஷ்வாஷர் நம்மளுடைய பாத்திரங்கள் எல்லாமே வந்து நம்ம டிஷ்வாஷர்ல வந்து வச்சிடலாம். டிஷ்வாஷரே வந்து நம்மளுக்கு பாத்திரங்கள் எல்லாமே கழுவி கொடுத்துரும். இந்த டிஷ்வாஷர் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இங்கே வந்து அப்பார்ட்மெண்ட்ல வந்து ஃபிக்ஸ்டாகவே வந்து கொடுத்துட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மாடுலர் கிச்சன் அப்படின்றதால இந்த டிஷ்வாஷர் வந்து கேபினட் போலவே அதுவே வந்து ஃபிக்ஸ்டாக அட்டாச்சாக வந்து எனக்கு உள்ளேயே வந்து வச்சுட்டாங்க. இது வந்து வாஷிங் மிஷின் மாதிரி வந்து தனியாக வந்து வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு மாடுலர் கிச்சனாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கேபினட்ஸ் போலவே நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். அதனால வந்து இது வந்து பெருசாக வந்து இடத்தையும் வந்து ஆக்குப்பை பண்ணாது. இன்னைக்கு நாம டிஷ்வாஷர் வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றது நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். இந்த டிஷ்வாஷர்ல என்ன பாத்திரங்கள்லாம் வைக்கலாம், எது வைக்கக்கூடாது அப்படின்றதையும் சொல்லித்தரேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த டிஷ்வாஷர்ல என்ன போல லிக்விட் வந்து யூஸ் பண்ணணும், இல்லைனா வந்து பவுடர்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணணுமா அப்படின்றதும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த டிஷ்வாஷரோட மெயின்டெனன்ஸ் எப்படி வந்து நம்ம பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாத்திரங்கள் எல்லாமே வந்து கையில் தான் வந்து கழுவுவோம். கையில் கழுவுறதால வந்து உங்களுக்கு நிறைய தண்ணி வந்து செலவாகும். அதுவே நீங்கள் வந்து டிஷ்வாஷரில் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா வந்து தண்ணி வந்து நம்ம கையால் கழுவுறதை விட டிஷ்வாஷரில் யூஸ் பண்ணிங்கன்னா தண்ணி வந்து கம்மியாக தான் வந்து செலவாகும். ஸோ அதுவும் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டிஷ்வாஷர் வந்து இந்தியாலேயும் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ பாத்திரம் வந்து கையால் கழுவுறதுக்கு கஷ்டமாக இருக்கிறவங்க வந்து இந்த டிஷ்வாஷர் வந்து நீங்கள் வந்து வீட்டில் வந்து வாங்கி வச்சுக்கலாம். அப்புறம் வந்து நீங்கள் இன்னும் வந்து Pranav in America சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் வந்து ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ நம்ம வந்து டிஷ்வாஷர் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா டிஷ்வாஷர் வந்து கிச்சன் கேபினட்ஸோடையே வந்து அட்டாச்சாக வந்து கொடுத்துட்டாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது வந்து எனக்கு நிறைய ஸ்பேஸ்லாம் வந்து ஆக்குப்பை பண்ணாது. கேபினட்ஸ் போலவே வந்து எனக்கு டிஷ்வாஷரும் வந்து அட்டாச்சாக இருக்குது. நான் யூஸ் பண்ணுற டிஷ்வாஷர் பார்த்தீங்கன்னா வேர்பூல் பிராண்ட் தான் வந்து எனக்கு இங்கே வந்து அப்பார்ட்மெண்ட்டில் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம டிஷ்வாஷர் எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். டிஷ்வாஷர் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா டிஷ்வாஷரை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் 2 ரேக் வந்து கொடுத்துருப்பாங்க. இது போல் தான் ரேக் கொடுத்துருப்பாங்க. நான் இதில் வந்து அழுக்கு பாத்திரம் எல்லாமே வந்து லோட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ கீழே ஒரு ரேக்கில் பாத்திரத்தை லோட் பண்ணிட்டேன். அப்புறம் குட்டி பாத்திரம் எல்லாமே மேலே இருக்கிற ரேக்கில் வந்து லோட் பண்ணிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா பீங்கான் பாத்திரம் வந்து லோட் பண்ணியிருக்கிறேன், கண்ணாடி வந்து லோட் பண்ணிக்கிறேன், சில்வர் வந்து கிளாஸ், அப்புறம் கிண்ணம், இது போல் சின்ன சின்ன தட்டு இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஆமாம் இங்கே வந்து கிண்ணம் இதெல்லாமே வந்து சொம்பு இதெல்லாம் வந்து நான் வந்து லோட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு செக்ஷன் இருக்குது. இதில் வந்து நம்ம ஸ்பூன்லாம் லோட் பண்ணி ஆமாம் சொல்லும். இதில் வந்து குட்டி பாத்திரம் எல்லாமே வந்து லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பார்த்துக்கோங்க. ஆமா இங்க பாத்தீங்கன்னா சின்ன சின்ன இதெல்லாம் இருக்கும் பாருங்க, பாத்திரம் வந்து இருக்கும் பாருங்க. பாத்திரத்துக்கு மேலே லிட் கொடுத்துருப்பாங்க, அந்த மாதிரி கண்ணாடி லிட். இது கூட நீங்க வந்து வைக்கலாம் டிஷ்வாஷர்ல. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா குட்டியான பாத்திரத்தை எல்லாமே நான் லோட் பண்ணி வச்சுட்டேன். எல்லா பாத்திரமும் நீங்கள் வந்து இது போல் வந்து தலைக்கீழே தான் வந்து கவுத்து வைக்கணும். இப்படி வந்து வைக்கவே கூடாது. இந்த மாதிரி நீங்கள் வைக்கவே கூடாது. ஏன்னா தண்ணி வந்து உங்களுக்கு வந்து உள்ளே வந்து படணும் இல்லையா, அதனால் நீங்கள் இது போல் வந்து கவுத்து தான் வைக்கணும். இப்போ மேலே இருக்கிற ரேக் வந்து ஃபுல்லாக வந்து நான் லோட் பண்ணிட்டேன். நீங்கள் இன்னும் வந்து இங்கெல்லாம் இடம் இருக்குது பாருங்கள், நீங்கள் இன்னமும் பாத்திரம் இருந்துச்சுன்னா இது ஃபுல்லாகவே நீங்கள் லோட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் லோட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரேக்கில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பிங்கா பிளேட் வந்து லோட் பண்ணிக்கிறேன். அப்புறமா வந்து எவர் சில்வர் பிளேட்ஸ் எல்லாமே லோட் பண்ணியிருக்கிறேன். இது கூட பார்த்தீங்கன்னா இட்லி பிளேட்ஸும் வந்து லோட் பண்ணியிருக்கிறேன். இந்த சைடில் இருக்குது பாருங்கள், இங்கே வந்து நான் வந்து கரண்டி எல்லாமே நம்ம லோட் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து டீ ஃபில்டர் வந்து லோட் பண்ணிக்கிறேன்.
டீ ஃபில்டர் கூட வந்து உங்களுக்கு ரொம்பவே க்ளீனாக வந்து க்ளீன் பண்ணி தரும். அப்புறம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பாத்திரம்லாம் வந்து பெரிய பெரிய குண்டா மாதிரி பாத்திரம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம இங்கே வச்சுக்கலாம். மற்றபடி வந்து ஃபுல்லாக வந்து நான் கீழே வந்து லோட் பண்ணிட்டேன். நீங்கள் தான் வந்து இந்த வரம்பு இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி வரம்பில் எப்படி வந்து பாத்திரம் உங்களுக்கு ஃபிட் ஆகுமோ அதை பொறுத்து வந்து நீங்கள் வந்து எப்படி வேணால் வந்து உங்களுடைய அரேஞ்ச்மெண்ட் படி நீங்கள் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், நம்ம வந்து கீழே இருக்கிற இதையும் வந்து நான் வந்து ஃபிட் பண்ணிட்டேன். எல்லாமே லோட் பண்ணியாச்சு. லோட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு குச்சி மாதிரி இருக்குது பாருங்கள், இதில் தான் வந்து தண்ணி வரும். ஸோ இதை நீங்கள் வந்து ஒரு தடவை இப்படி ரோல் பண்ணி பாருங்கள், எங்கேயாவது இடிக்குதான்னு பாருங்கள். கீழே இருக்கிற பிளேட்ஸில் எங்கேயாவது இடிச்சதுன்னா நீங்கள் வந்து இப்படி பண்ணி பாருங்கள். எங்கேயாவது இடிச்சதுன்னா நீங்கள் வந்து அந்த பாத்திரத்தோட அரேஞ்ச்மெண்ட்டை மட்டும் மாற்றி வைங்க. ஏன்னா வந்து அதில் தான் வந்து தண்ணி வரும். ஸோ தண்ணி வரப்போ வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரே பண்ணணும். ஒரே பாத்திரம் வந்து இடிச்சதுன்னா ஒரே இடத்துல வந்து தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணும், அதனால் ஒழுங்காக அலசாது. அதனால் அதை மட்டும் நீங்கள் கேர்ஃபுல்லாக வந்து பார்த்துக்கோங்க. அப்புறம் மெயினாக வந்து இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரேக் வந்து இது உள்ள எப்பயுமே வந்து ஒரு வாஷ் நீங்கள் வந்து டிஷ்வாஷர் யூஸ் பண்ணுறப்பையும் இங்கே இருக்கும் பாருங்கள், இதுதான் வந்து ஃபில்டர்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஃபில்டரை நீங்கள் இப்படி ட்விஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த ஃபில்டர் வந்து உங்களுக்கு இப்படி நான் ட்விஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். ட்விஸ்ட் பண்ணிங்கன்னா இது போல் வரும். இது எப்பயுமே வந்து க்ளீனாக இருக்கா அப்படின்றத மட்டும் நீங்கள் வந்து ஒரு வாஷ்லையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வாஷ் பண்ணுறோம் பாருங்கள், ஒரு வாஷ்க்கும் வந்து அழுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா இதில் வந்து சிக்கிடும். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து அந்த பேட் ஸ்மெல் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அதை மட்டும் கேர்ஃபுல்லாக வந்து பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். கிளாக் வைஸில் ஒரு ரொட்டேட் பண்ணாலே அது வந்து லாக் ஆகிடும். ஸோ அவ்வளோதான். டிஷ்வாஷர் பொறுத்த வரைக்கும் இதை மட்டும்தான் நீங்கள் வந்து கவனிக்கணும். மேலே வந்து குட்டி குட்டி பாத்திரத்தை லோட் பண்ணிக்கோங்க, கீழே வந்து பெரிய பெரிய பாத்திரத்தை நீங்கள் லோட் பண்ணிக்கோங்க. ஸோ என்னோடய பாத்திரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா, சாப்பிட்ட உடனே வந்து ஒரு அலசிட்டு தான் வந்து வைக்கிறேன். சப்போஸ் ரைஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா ஃபில்டரில் வந்து அடைச்சிக்கும். அதனால் வந்து நான் அதை மட்டும் அலசி மட்டும் லைட்டாக ஒரே ஒரு அலசி மட்டும் நீங்கள் அலசிட்டு வந்து வச்சிடலாம். ஸோ அவ்வளோதான். இதை நம்ம உள்ளே இது பண்ணிவிட்டு அது டிஷ்வாஷருக்கு வந்து என்ன வந்து பவுடர் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேஸ்கேட் தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து வால்மார்ட் இல்லைனா வந்து சாம்ஸ் கிளப், காஸ்கோ எல்லா இடத்துலையும் அவைலபிளாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பார்ட்ஸ் மாதிரி தான் இருக்கும். 18 வந்து சென்ட் பார்ட்ஸ் வந்து இருக்கும். இது போல் வந்து இருக்கும். ஸோ இந்த ஒரு பாடே வந்து உங்களுக்கு போதும். இந்த ஒரு பாடை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய டிஷ்வாஷரை ஓப்பன் பண்ணி இந்த இடத்துல நீங்கள் டிட்டர்ஜென்ட் அப்படின்னு எழுதியிருக்கு பாருங்கள், இந்த இடத்துல நீங்கள் அப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல நம்ம வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிட வேண்டியது தான். க்ளோஸ் பண்ணிவிட்டு திருப்பி டிஷ்வாஷரை நம்ம லாக் பண்ணிடலாம். ஸோ டிஷ்வாஷர் மாடல் பார்த்தீங்கன்னா வேர்பூல் மாடல் தான் வந்து கொடுத்துருக்குறாங்க என்னோடய அப்பார்ட்மெண்ட்டில். இதில் பாருங்கள் நிறைய ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்மளுடைய டிஷ்வாஷர் வந்து போடுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரைன் இங்கே இருக்குது பாருங்கள், ட்ரைன்னு கேன்சலுக்கு கீழே வந்து ட்ரைன் இருக்குது பாருங்கள். எப்பயுமே இதை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய டிஷ்வாஷரில் அடியில் வந்து கொஞ்சம் அழுக்கு தண்ணி வந்து எப்போயாவது வந்து தங்கியிருக்கும். அதனால் அந்த அழுக்கு தண்ணியிலே வந்து நம்மளுடைய பாத்திரத்தை வந்து கழுவக்கூடாது அப்படின்றதால அந்த தண்ணியை மட்டும் நம்ம ட்ரெயின் பண்ணுறோம். ஸோ அது வந்து ஒரு 2 மினிட்ஸ் தான் வந்து உங்களுக்கு வரும். வாஷர் வந்து ஆன் பண்ணிடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இங்கே ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், இங்கே ஒரு பட்டன் தான் இது. ஹெவி, நார்மல், 1 hour வாஷ் 3 ஆப்ஷன் கொடுத்துக்கிறாங்க. இந்த பட்டனை நம்ம ப்ரெஸ் பண்ணுறப்ப நம்மளுக்கு எந்த ஆப்ஷன் வேணுமோ அந்த ஆப்ஷன் வந்து அது சூஸ் ஆகும். நான் வந்து நார்மல் வாஷ் தான் வந்து வைக்க போகிறேன். ஸோ அதனால் நார்மல் வாஷ் கிட்ட நான் வந்து ப்ரெஸ் பண்ணிட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக வந்து
ஹீட், ட்ரை, ஹை டெம்பரேச்சர் ரெண்டுமே வந்து கொடுத்துக்கிறாங்க. ஸோ நான் எப்பயுமே வந்து ரெண்டுமே ஆப்ஷன் வர மாதிரி தான் வந்து சூஸ் பண்ணுவேன். அப்போ தான் பாத்திரம் எல்லாமே வந்து காஞ்சி வந்து உங்களுக்கு கொடுக்கும், நல்லாவே ட்ரை ஆக்கிடும். ஸோ அவ்வளோதான், நான் வந்து இந்த ஆப்ஷன் அப்புறம் இந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணிவிட்டேன். இப்போ நாம் ஸ்டார்ட் வந்து கொடுத்துடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து நியர்லி வந்து ஒரு 2 hours வந்து உங்களுக்கு டைம் எடுக்கும். அதுக்குள்ளே உங்களுக்கு பாத்திரத்தை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துரும். இப்போ நாம் டிஷ்வாஷரில் எந்த வகையான பொருட்கள்லாம் வந்து வைக்கவே கூடாது அப்படின்றத பார்த்துடலாம். எப்பயுமே நீங்கள் பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாமே வந்து டிஷ்வாஷரில் வைக்கவே கூடாது. அது டிஷ்வாஷர் சேஃப் கிடையாது. அதனால் வந்து பிளாஸ்டிக் எல்லாமே நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக்கான பாத்திரங்கள் எதுவுமே நீங்கள் டிஷ்வாஷர் வந்து சேஃப் கிடையாது. அதனால் அதையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். நான்ஸ்டிக்கானது மட்டும் இல்லாமல் அலுமினியம் பாத்திரம், அயனைஸ்டு பாத்திரம் இது எதுவுமே நீங்கள் டிஷ்வாஷர் சேஃப் கிடையாது. அதையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். சப்போஸ் நீங்கள் அலுமினியம் பாத்திரம் நீங்கள் வச்சிங்கன்னா நீங்கள் டிஷ்வாஷரில் ஒரு வாஷ் யூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் பாத்திரம் ரொம்ப கருப்படைஞ்சு இருக்கும். அதனால் நீங்கள் டிஷ்வாஷரில் யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஸோ இந்த வகையான பாத்திரம் மட்டும் இல்லாமல் நம்ம நார்மலாக டெய்லி யூசேஜில் வந்து பார்த்தீங்கன்னா குக்கர் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ குக்கர் வந்து அலுமினியம் குக்கர் தான். அதனால் வந்து அதையும் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். டிஷ்வாஷரில் வைக்கவே கூடாது. சப்போஸ் நீங்கள் அதை வச்சுட்டிங்கன்னா உங்களுடைய குக்கர் வந்து வெள்ளை கலரில் இருக்கிற குக்கர் வந்து கருப்பாக வந்து ஆகிடும். ஸோ அதனால் வந்து குக்கர் வந்து யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க டிஷ்வாஷரில். அதுக்கப்புறம் ஈவன் குக்கர் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கராக இருந்தால் கூட அதையும் நீங்கள் வந்து வைக்காதீங்க. ஏன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கராக இருந்தால் கூட அதோட ஹேண்டில் இது போல் வந்து பிளாஸ்டிக்கில் ஆன ஹேண்டிலாக தான் இருக்கும். அதனால் அது வந்து டிஷ்வாஷர் சேஃப் கிடையாது. அதனால் நீங்கள் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கரையும் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்மளுடைய டெய்லி யூசேஜில் வந்து மிக்ஸி இருக்கும். ஸோ மிக்ஸி வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இங்கே இருந்தால் கூட நீங்கள் வந்து மிக்ஸியும் வந்து டிஷ்வாஷர் சேஃப் கிடையாது. அதனால் அதுவும் நீங்கள் வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காய்கறி கட் பண்ணுற வந்து வுட்டன் கட்டர் இருக்கும் இல்லையா, ஸோ அதையும் நீங்கள் வந்து டிஷ்வாஷர் சேஃப் கிடையாது. அதையும் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது போல் வந்து டப்பர்வேர் வந்து பாத்திரங்கள். ஸோ இப்போ டப்பர்வேரில் வந்து நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸ், அப்புறமா வந்து இது போல் வாட்டர் பாட்டில் இல்லைனா வேறு ஏதாவது வெசல்ஸ் நம்ம வச்சுருப்போம். ஸோ அதனால் டப்பர்வேர் கூட வந்து டிஷ்வாஷர் சேஃப் கிடையாது. அதனால் டப்பர்வேர் கூட நீங்கள் வைக்கக்கூடாது. சப்போஸ் நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுடைய டப்பர்வேர் எப்படி ஆகிடும்னா நல்லா வெள்ளை கலரில் வந்து சோப்பு பூத்த மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் டப்பர்வேர் வந்து வைக்காதீங்க. சப்போஸ் உங்களுடைய டப்பர்வேர் வந்து டிஷ்வாஷர் சேஃப் அப்படின்னு வந்து இருந்தால் மட்டுமே நீங்கள் வந்து உங்களுடைய டப்பர்வேர் பாத்திரத்தை டிஷ்வாஷரில் வந்து வைக்கலாம். அப்புறம் இது போல் வந்து வாட்டர் பாட்டில்ஸ், ஈவன் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் ஆன வாட்டர் பாட்டில்ஸாக இருந்தால் கூட இங்கே கூட வந்து சிலிக்கானில் தான் கொடுத்துருக்குறாங்க. அப்படி இருந்தால் கூட நீங்கள் டிஷ்வாஷர் சேஃப் கிடையாது. அதையும் நீங்கள் வந்து வைக்கக்கூடாது. சப்போஸ் நீங்கள் இதெல்லாம் வச்சிங்கன்னா இங்கெல்லாம் வந்து உங்களுக்கு டேமேஜ் ஆகிற வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி பாத்திரங்கள் எல்லாமே நீங்கள் டிஷ்வாஷரில் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஹேண்ட் வாஷ் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் டிஷ்வாஷரில் எந்த வகையான பாத்திரம்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. சப்போஸ் உங்களுக்கு டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். விஷயம் டிஷ்வாஷர் யூஸ் பண்ணுறப்ப இந்த தப்பு மட்டும் நம்ம பண்ணிடவே கூடாது. டிஷ்வாஷருக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நார்மலான பாத்திரம் கழுவுற லிக்விட் இருக்குது பாருங்கள், அஜெக்ஸோ இல்லை வேறு ஏதாவது வந்து லிக்விடோ, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய பாத்திரமும் ஒழுங்காக கழுவி வராது. அதே போல் டிஷ்வாஷர் ஃபுல்லாக வந்து நல்லா வந்து நுர பொங்கி வந்து வந்துடும். அதனால் இது போல் லிக்விட்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. டிஷ்வாஷருக்கான பவுடர் இல்லைனா அதுக்குன்னு இருக்கிற லிக்விட் மட்டும்தான் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். நம்மளுடைய டிஷ்வாஷர் வாஷ் பண்ணி முடிஞ்சிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாத்திரம் எல்லாமே சூப்பராக க்ளீன் பண்ணியிருக்கும். ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இது சுட தண்ணியில் வந்து வாஷ் பண்ணுறதால நல்லாவே ஸ்டெரிலைஸ் ஆகி பாத்திரம் எல்லாமே வந்து நல்ல ஒரு ஷைனிங்காக வந்து இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி இல்லாமல் வந்து பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணியிருக்கோம். இந்த டம்ளர்லாம் வந்து நல்லாவே வாஷ் பண்ணியிருக்கோம். அப்புறம் கீழே இருக்கிற ரேக் வந்து பார்க்கலாம். கீழே இருக்கிற ரேக்கில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள்,
இட்லி பிளேட்லாம் பாருங்கள் நல்லாவே வந்து வாஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்லா ஷைனிங்காக வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸி டிஷ்வாஷர் வந்து யூஸ் பண்ணுறது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.